My dear friends, welcome to my channel. Today we are going to discuss two stories about flying. Part 2, Black Aeroplane by Frederick Forsyth. இந்த லெசனுடைய ஆத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு பிரிட்டிஷ் நேஷனாலிட்டி கொண்ட ஒரு ஆத்தர். இந்த பிக்சரில் நீங்களே பார்க்கலாம். அவர் அதோடைய ஃபேமஸ் ஒர்க் பார்த்தீங்கன்னா த ஃபிஸ்ட் ஆஃப் காட். எப்போ பிறந்தாருன்னா August 25, 1938 பிறந்திருக்காரு. ஸோ மறந்துடாதீங்க, நம்மளுடைய ஆத்தர் நேம் ஃபெட்ரிக் ஃபோர்சைத். அவர் எந்த நேஷனாலிட்டியை சேர்ந்தவர் அப்படின்னா பிரிட்டிஷ். ஸோ திஸ் இஸ் வெரி மச் இனஃப். ஸோ இன்ட்ரோடக்ஷன் பார்ட். இந்த முழுக்க இந்த ஸ்டோரி வந்து அடுத்த இன்னொரு பைலட் யார் அப்படின்றது தான். நம்ம ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த படத்தில் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு போவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் அந்த ஸ்டோரி வந்து ஒரு ட்விஸ்ட்டோட போகுது. அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து இன்னொரு பைலட் ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. அந்த பைலட் யார் அப்படின்றத தேடிக்கு தான் அந்த ஒரு தேடலோடு இந்த போயிட்டு இருக்கும் அப்படின்றது அந்த முழுக்கான ஒரு ஸ்டோரி. ஃபைனலாக நம்ம அந்த ஸ்டோரியோட கன்க்ளூஷனில் வந்து அப்படிப்பட்ட ஒரு பர்சனே இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். த ஸ்டோரி டெல்லர் வாஸ் ஆன் ஹிஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளைட், ஸோ ஆன் ஹிஸ் ஃப்ளைட் கோயிங் டு இங்கிலாந்து. ஸோ இந்த ஸ்டோரி நமக்கு சொல்கிறாரு இல்லையா, அவர் யார் அப்படின்னாக்கா அவரோட ஃப்ளைட்டில் வந்து இங்கிலாந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு போயிட்டு இருக்காரு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தான் அங்கே போய் ரீச் ஆனதும் நம்ம வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட், நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட்டு வித் ஃபேமிலியோட சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஆசையோடு தன்னோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, போகும்போது தனக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மலை மாதிரி ஒரு பெரிய அந்த கிளவுட் வந்து ஒரு மவுண்டன் மாதிரி, புயல் இருக்கு இல்லையா, புயல், அந்த புயல் வந்து ஒரு கிளவுடாக உருவாகி அது ஒரு பெரிய மவுண்டன்ஸ் மாதிரி அவர் முன்னாடி வந்து நிற்குது. ஸோ இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து நம்ம எப்படியாவது தாண்டி போயிடலாம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு நம்பிக்கையோட ஒரு பாசிட்டிவ் வைப்போட தன்னுடைய ஃப்ளைட் எடுத்துகிட்டு மூவ் பண்ணி போகிறாரு. ஆனால் உள்ளே என்ட்ரானது என்ன ஆகுது, கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிடுது. தன்னை சுற்றி ஃபுல்லாக ஒரு இருட்டாக இருக்குது. இப்போ தனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோப்ளேன் இருக்கிறத பார்க்குறாரு. அது வித்தவுட் லைட்ஸ் ஆன் இட்ஸ் விங்ஸ். ஆனால் அதுக்குள்ளேருந்து ஒரு பைலட் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கையை வச்சு வேவ் பண்ணி வாங்க என்ன ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஸ்டோரி டெல்லர்கிட்ட சொன்னதாக இவர் நினைக்கிறாரு. ஸோ அதை பார்த்து இவர் என்ன பண்ணுறாரு, ஃபாலோ பண்ணி போகிறாரு. நீங்கள் கேட்கலாம், இவர்கிட்ட தான் வந்து அந்த ரேடியோ அந்த கனெக்ஷன் இருக்கும் இல்லையா, இவர் டேரெக்டாக பேசலாமே, இவருடைய அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த கேம்பஸ் இருக்கும் இல்லையா, என்ன தான் அது உள்ள சிக்கினாலும் அதோடைய மூலமாக டேரக்ஷன் பார்த்து போகலாமே அப்படின்னு. ஆனால் நம்ம ஸ்டோரி டெல்லர் என்ன சொல்கிறாரு, தனக்கு முன்னாடி இருந்த அனதர் பைலட்டை ஃபாலோ பண்ணி போகிறது ஏன் அப்படின்னா, இவர்கிட்ட அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவர் வச்சிருந்த கேம்பஸும் சரி, அந்த ரேடியோ வென்ட் டெட், ரெண்டுமே ஒர்க் ஆகல அப்படின்றத முக்கியமான விஷயம். அதை விட ரொம்ப ஒஸ்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய அந்த ஃபியூல் கண்டென்ட் இருக்கு இல்லையா, அந்த டேங்க்ல அவர் ஓட்டிட்டு போகக்கூடிய அந்த ஏரோப்ளேனில் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே இருக்குது. அது ரொம்ப கம்மியாக இருக்குன்றது இங்கே ஒரு விஷயமா அங்கே கருதுறாங்க. சொல்கிறாரு, வித் த ஹெல்ப் ஆஃப் அனதர் பைலட் இவர் ரொம்ப சேஃபாக போய் லேண்ட் ஆகிட்டார். லேண்ட் ஆனோடனே அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஓடி போய் வேகமாக ரிசப்ஷன்ட்ட போயிட்டு தேங்க்யூ ஃபார் அந்த ஃப்ளைட்டை நீங்கள் அனுப்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் தேங்க் பண்ணணும்னு சொல்கிறாரு. ஆனால் இவருக்கு என்ன ரிப்ளை கிடைக்குது அப்படின்னா, அப்படி எந்த ஒரு ஃப்ளைட்டுமே மேலே வரலையே, பறக்கலையே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த ஸ்டோரி. இப்படி தான் ஒரு எண்டோட முடிஞ்சிருக்கு. ஒரு எண்ட்லெஸ் ஸ்டோரியாக இருக்குது. மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், கேரக்டர் ஸ்கெட்ச் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, லைக் பண்ணல அப்படின்னா ஏதாவது ஒன்றாவது பண்ணிட்டு போங்க. ஓகே. ஸோ த நரேட்டர் அண்ட் தி அன்னோன் பைலட் ரெண்டு பேர் தான் அது மெயினான கேரக்டர். இதில் வந்து த நரேட்டர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஆத்தர் தான் ஃபெட்ரிக் ஃபோர்சித். ஸோ அவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் பைலட் அப்படின்றது முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் அவர் எதில் பறந்து போகிறாருன்னு வேர்ல்ட் டெக்கர்டோ ஏரோப்ளேன் ஓவர் ஃப்ரான்ஸ் பேக் டு இங்கிலாந்துக்கு போகிறாரு. He was happy. The narrator was a quiet family man. He was dreaming of his holidays. He was looking forward to being with his family. He wanted to be in time for breakfast. So தன்னோட ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி டைமுக்கு போகணும், போயிட்டு குடும்பத்தோட உட்காந்து நம்ம நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசையோட போகிறதுனால இவர் வந்து ஒரு ஃபேமிலி மேன் அப்படின்றாங்க, குவைட் ஃபேமிலி மேன் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நம்மளோட நரேட்டரை பற்றியான கரெக்டாக. ஸோ அடுத்தது தி அன்னோன் பைலட். ஹி வாஸ் அ ஹெல்ப்ஃபுல் மேன். யாரோ ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹி வாஸ் ஃப்ளைங் அ பிளாக் ஏரோப்ளேன்றது மெயினான விஷயம். ஹி ஹெல்ப் த நரேட்டர் டு ஃபைண்ட் ஹிஸ் வே இன் த ஸ்ட்ராங். அந்த புயலில் வந்து மாட்டிக்காமல் அங்கேருந்து வெளியே வரதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஹி வாஸ் அ குவைட் சாட்டிஸ்ஃபைட் மேன் ஹூ வாண்டட் நத்திங் இன் ரிட்டன் அப்படின்றதையும் பதிவு பண்ணுறாங்க. when the narrator landed down safely at the Paris airport, he made an inquiry about the pilot, but he got no trace of him. The pilot did his work and disappeared in the sky. So the unknown pilot யாருன்றது தெரியாமலே போகுது. அவர் வந்து பயங்கரமான ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த முன்னாடி அந்த கிளவுட் வந்து ஒரு மலை மாதிரி இருந்துச்சு இல்லையா, அந்த புயல், அதில் வந்து போனால் நம்ம ஹீரோக்கு உள்ளே போய் மாட்டிக்கிறாரு. மாட்டினவருக்கு இந்த அன்னோன் பைலட் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஹெல்ப் பண்ணவருக்கு தேங்க் பண்ணலான்னு போகும்போது அப்படிப்பட்ட யாருமே இல்லைன்றது தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த அன்னோன் பைலட் வந்து அன்னோனாகவே இருக்காரு, தெரியாமலே போகிறாரு. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் சைட் போயிடலாம். Who do you think helped the narrator to reach safely? Discuss this among yourself and give reasons for your answer. So இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா, who do you think helped the narrator to reach safely? நமக்கு அந்த அன்னோன் பைலட் யாருன்னு தெரியலன்னு பார்த்தோம் இல்லையா. ஸோ இங்கே ஃபைனலாக நம்ம இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த கேள்விக்கு பதில் பாருங்கள். இட் வாஸ் தி பைலட்ஸ் ஓன் கன்சைன்ஸ் விச் ஹெல்ப் ஹிம் அவுட் ஆஃப் த ஸ்ட்ராம். இது வந்து அவருடைய மனசாட்சி தான். தெர் வாஸ் நோ அதர் பிளேன் அவுட் அட் தட் ஸ்ட்ராம் இன் நைட். அந்த நேரத்தில் வந்து வேறு எந்த ஒரு பிளேன் வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால இது முழுக்க அவருடைய மனசாட்சி தான். ஸோ ப்ராபப்ளி ஹி வாஸ் ஹாலுசினேட்டிங்.
It was his own capability as a pilot which led him out of that black cloud. ஸோ அந்த ஒரு இடத்துல இருந்து மீண்டு வந்தது வந்து வேற யாரோட ஹெல்ப்பும் இல்லை. இது எப்படி இருக்கலாம் அப்படின்னா தன்னுடைய மனசாட்சி தான், தன்னுடைய அந்த அவர்கிட்ட அப்படி ஒரு கேப்பபிலிட்டி இருந்துச்சு. ஸோ அது மூலமாக தான் அவர் அங்கேருந்து வெளியே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்கலாம். தேங்க்யூ.